பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணனுக்கு தாய்ப்பால் ஊட்டிட்டா. ஒரு மார்பகத்திலே பாலும் அருந்தி விட்டான் கண்ணபிரான். இப்ப திருப்தியான்னு கேட்டான். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, திருப்தி இல்லடா கிருஷ்ணா, 2 மார்பகத்திலும் உன் மீது உள்ள பாசத்தாலே எனக்கு பால் பொங்கி வருது. அதனால நீ என்ன பண்ணணும்னா, மாறி மாறி 2 மார்பகங்களில் இருந்தும் பால் பருக வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. ஒரு அம்மா குழந்தைக்கு கொஞ்சோண்டு சாதம் ஊட்டிட்டு திருப்தின்னு சொல்ல மாட்டா, குழந்தை நிறைய சாப்பிடணும்னு ஆசைப்படுவா. அதனால இங்கே மார்பகத்திலேருந்து பால்னா நாம எந்த கோணத்துல புரிஞ்சுக்கணும்னா, பெரியாழ்வார் யசோதைக்கு கண்ணன் மீது அவ்வளவு பாசம் பொங்கி வருகிறது. அந்த பாசம் கலந்த பாலை, நெஞ்சிலிருந்து பொங்கி வரும் பாசத்தை உனக்கு நிறைய ஊட்டணும்னு ஆசைப்படுறேன். அதனால கண்ணா, அமுது செய்வாய். பெரியாழ்வார் யசோதைக்கு கிருஷ்ணன் மேல ரொம்ப பாசமா. அந்த பாசத்தினால பால் அதிகமா பொங்கி வரதான். எவ்வளவு தூரம் பொங்கி வருதுன்னா, உலகம் உண்ட பெருவாயன்னு உலகத்தையே விழுங்கின பெருமாள். அவரால் இந்த பாலை முழுசா விழுங்க முடியாதான். அந்த அளவுக்கு பால் பொங்கி வரதான். உலகம் உண்ட பெருவாயனாலேயே விழுங்கி முடிக்க முடியாத அளவுக்கு அதிகமான பால் பாசத்தால் பொங்கி வருது. அதனால கிருஷ்ணனே என்ன பண்ணுவானா, மொத்தமா குடிச்சு முடிக்க முடியாம, கொஞ்சம் இரு, ஏங்கி கொஞ்சம் மூச்சு விட்டுக்கிறேன் அப்படின்னு மூச்சு வாங்கிட்டு, பால் கொஞ்சம் இறங்கினதுக்கு அப்புறம் இப்ப பால் குடிக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் வருவானா. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் குடிச்சா அவனுடைய திருவாயெல்லாம் நிறைஞ்சிடுமா. கொஞ்சம் இரு, முழுங்கிட்டு மூச்சு விட்டுட்டு அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்லி ஏங்கி ஒரு பெருமூச்சு விட்டு அப்புறம் சாப்பிடுவானா. அந்த மாதிரி நீ என் மீது ரொம்ப அன்பு வச்சிருக்கேன்னா குறையிலடா, ஆனா நான் அதை விட உன் மீது அதிகமா பாசம் வச்சிருக்கேன். அதனால பால் ரொம்ப பொங்கி வரும். உன்னுடைய ஆர்வத்தை விட இங்க வரக்கூடிய பால் அதிகமாக இருப்பதாலே உன் வாயின் அளவு, நீயோ சின்ன குழந்தை, அதை விட அதிகமா பால் வரதுனால ஒரே மூச்சுல எல்லாத்தையும் சாப்பிடாத, முடியாது, அப்புறம் பொறையேறிடும். அதனால ஏங்கி ஏங்கி இருந்து அப்பப்போ மூச்சு வாங்கி காத்திருந்து காத்திருந்து, அதுக்காக பாதியெல்லாம் ஓடப்படாது, ஏங்கி ஏங்கி இருந்து மொத்தமா குடிக்கணும். உணாயே ஒழுங்கா தாய்ப்பால் குடி.